Hare Hare Rama, Hare Rama, Rama, Hare Hare Rama, Rama, Rama Rama Rama, Rama, Hare Hare Hare. Hare. Ugram Veeram Mahavishnu Vishnu Jalantam Jalantam Sarvatomukam Narasimham Simam Bhishanam Krishnam Bhadram Bhaktram Mrityum Mrityom Namamyam. Namamiham. Hare Krishna. Ugram Veeram Mahavishnu Jalantam Sarvatomukham Narasimham Narasimham Bhishnam Bhishanam Bhadram Mrityum Namamyam. Hare Krishna. So, இப்போ யார் ஃபர்ஸ்ட் சொல்ல போறீங்க? நான் சொல்றேன் மாதாஜி. எஸ், வீடியோ ஆன் பண்ணுங்க. கலாவதி சொல்றேன் மாதாஜி. கலாவதி சொல்றேன் மாதாஜி. கலாவதி மாதாஜி வீடியோ ஆன் பண்ணுங்க. வீடியோ நான் எல்லாம் பார்த்ததே இல்ல வாழ்க்கையில. மாதாஜி. பண்ணிட்டீங்களா? கையை ரைஸ் பண்ணுங்க. இல்ல பண்ண தெரியாது மாதாஜி. எங்க இருக்கீங்க கலாவதி மாதாஜி? சரி, ஓகே, கதையை ஸ்டார்ட் பண்ணுங்க. இது கரூர் பக்கத்துல நாமக்கல்னு ஒரு ஊர் மாதாஜி. அந்த நாமக்கல்லுல வந்து இது பெருமாள் இருக்கிறாரு, மகாலட்சுமி இருக்கிறாங்க. மாதாஜி நானும் அதான் நினைச்சேன். சரி சொல்லுங்க. ஆஞ்சநேயர் இருக்கிறாங்க. அதே போல இந்த கோயில் சுத்தி வரப்ப அதுல ஒரு நரசிம்மர் மூர்த்தி இருக்கிறார் மாதாஜி. அந்த நரசிம்மர் மூர்த்தியோட கையில வந்து அந்த கம்சனை வதம் பண்ணின அந்த கையில வந்து அந்த நெகங்கள் அதுல எல்லாம் வந்து அந்த பிளஷ் அந்த பிளட் எல்லாம் இருக்கும் மாதாஜி. அந்த பிரகலாதனுக்காக வந்து அந்த வதம் பண்ணினப்ப அந்த இருந்தது எல்லாமே வந்து அப்படியே அவங்க வந்து நம்ம போய் நம்ம கேட்டா காமிப்பாங்க மாதாஜி. இல்லைன்னா அதை அப்படியே கவர் பண்ணி வச்சிருப்பாங்க மாதாஜி. அது அப்படியே பாக்குறப்ப உண்மையாலுமே அந்த இது அப்படியே இருக்கும் மாதாஜி. இன்னும் அப்படியே தான் இருக்கும் மாதாஜி. எப்படி கையில வந்து ரத்த கரையோடன்றீங்களா? அந்த ரத்த கரை அந்த நகங்கள்ல எல்லாம் வந்து அந்த பிளஷ் எல்லாமே அப்படியே இருக்கிறத காமிப்பாங்க மாதாஜி நாமக்கல்லுல. ஹரே கிருஷ்ணா. சோ ஹரே கிருஷ்ணா. லெமன் ஸ்குவீசர் லெமன் ரெண்டே ஃப்ரிட்ஜ்ல வந்து சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ ஓகே. என்ன சொல்ல வரோம்? வெரி நைஸ். சோ இது வந்து கரூர் பக்கத்துல இருக்கு, ரைட்? ஓகே, நெக்ஸ்ட் யார் சொல்ல போறீங்க? சேது மாதாஜி. நாமக்கல்ல. ஆமா மாதாஜி, நான் சொல்றேன் மாதாஜி. ஹரே வீடியோ கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, வீடியோ ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணிருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்றேன். வந்து இந்த நான் சொல்லக்கூடிய நரசிம்ம பெருமாள் கோவில் எங்க இருக்குன்னா மதுரையில வந்து ஒத்தக்கடை என்ற ஒரு இடத்துல இருக்குது. அந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். அதனுடைய சுற்று வட்டாரங்களை பார்க்கும் போதே மிகவும் அழகா இருக்கும். அது வந்து மலையை கொடைஞ்சு அந்த மலைக்குள்ள அந்த நரசிம்ம பெருமாள் இருக்கிறாரு. பக்கத்துல தாயாரும் இருக்கிறாங்க, பெருமாள் இருக்காரு, ஆஞ்சநேயர் இருக்காரு, எல்லாமே இருக்கிறது. பக்கத்துல ஒரு அழகான குளம் இருக்குது. அதுல தாமரை மலர்கள் பூத்தி இருக்கின்றது. அது பக்கத்துலயும் அந்த நரசிம்ம பெருமாளுக்கு கொஞ்சம் தூரத்துல ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துல வந்து திருமுகூர் ஒரு கோயில் இருக்கு. அது வந்து பெருமாளுடைய கோயில். அவர் வந்து சயனத்தோட இருக்கிறாங்க. அது மதுரையை சுற்றி இன்னும் கள்ளழகர்ன்னு சொல்லி ஒரு அழகான பெருமாள் கோயில் இருக்குது. எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற ராதிகா மாதாஜி வந்து ஆல்ரெடி அந்த கோயில் எல்லாம் அவங்களுக்கு தெரியும். நான் சொல்லணும். இல்ல எனக்கு சரியா தெரியாது, மறுபடியும் வந்துட்டேன். பட் தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. நீங்களும் அது பார்த்து அதனுடைய மகிமையை அறிஞ்சிருப்பீங்க மாதாஜி. இது யார் மதுரை வந்தாலும் இந்த கோயில்கள் எல்லாம் கண்டிப்பாக சென்று பார்க்கணும். அவருடைய அனுகிரகத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணுங்கிறது என்னோட ஆசை மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வந்து போயிருந்தோம் நாங்க. இன்ஃபேக்ட் எப்போ மாதாஜி? ப்ரீவியஸ் டே போனோம் இல்லையா? ஆமா மாதாஜி. நான் இன்ஃபேக்ட் பேண்ட் சட்டையோட இருந்தேன் அன்னைக்கு. ஏன்னா மீட்டிங்ல இருந்து கூட்டிட்டு போனார் சேது. அவங்களையும் கூட்டிட்டு போயிருந்தேன் மீட்டிங்க்கு. ஆனா அதுல என்ன ஸ்பெஷல்னா அங்க வந்து அர்ச்சனைக்கு எல்லாரும் கொடுப்பாங்க. சோ அந்த லெமன் கை நீட்டுறச்சு அவர் வந்து அதுக்கு முன்னாடி சொல்லிட்டாரு இந்த மாதிரி, இல்ல இது வந்து அர்ச்சனைக்கு கொடுக்க ஸ்பெசிபிக்கா கொடுக்குறவங்கன்னு. ஆனா என்னன்னா அந்த இது வந்து முன்னாடி இருக்கிற நரசிம்மன், பின்னாடி ஒரு பெரிய நரசிம்மன். அவர் வந்து இருங்க அவங்களுக்கு கொடுக்கணும் கண்டிப்பா, நரசிம்மன் கோச்சிப்பாருன்னு சொல்லிட்டு உள்ள இருந்து அந்த லெமன் அந்த எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்து அவர் கொடுத்தாரு. எதுக்குன்னா இது எனக்கு அத என்என்டி பிரபு சொல்றதா எனக்கு ஞாபகம் வரும். நம்ம போனோம்னா நம்மளுக்கு வேணும்னா நம்ம எந்த உடையில இருந்தாலும் நம்ம எந்த நிலைமையில இருந்தாலும், நான் இன்ஃபேக்ட் பொட்டு எதுவுமே வைக்கல அன்னைக்கு. ஏன்னா மீட்டிங்ல இருந்து அப்படியே வந்திருந்தேன். அப்படியே பேண்ட் ஷர்ட் கோட் உண்டி தூக்கி போட்டிருந்தேன் உள்ள. சோ அப்படி இருக்கச்சே கூட உள்ள அவர் வந்து இந்த மாதிரி அந்த எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்து என் கையில வச்சாரு. சேது மாதாஜி செம்ம எக்ஸைட் ஆயிட்டாங்க. ஐயோ மாதாஜி கொடுத்தாங்க அப்படின்னு. அவங்க அது அவ்வளவு பத்திரமா ஃபுல் ட்ரிப் பர்ஸ்ல வச்சுட்டு கடைசியில இது நான் சொல்லிக்க விரும்புறேன் மாதாஜி. எனக்கு ஒரு பிராப்தம் வந்து என்னோட குருஜியோட எல்லா கோயில்களும் நான் போகும்போது அந்த அந்த குரு எப்படி எங்க சிஷ்யர்களை கூட்டு போகலாம், அது மாதிரி நீங்க குருவான நீங்கள் என்னை கையப்பிடிச்சு எல்லா இடத்துக்கும் கூட்டு நான் தீட்சா எடுக்கிறோம் இல்லையோ, பட் இருந்தாலும் என்னோட குருவாக நினைச்சு
அதை ஏற்றுக்கொள்றேன் மாதாஜி. இது எனக்கு ஒரு பாக்கியம் மாதாஜி. அந்த இது வேற மாதாஜி. பட் நீங்களும் எனக்கு ஒரு குரு பிகினிங். அது எனக்கு ஒரு பெருமையா இருந்தது மாதா. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருந்தது மாதாஜி. நீங்க என்னோட கைய பிடிச்சு என்ன அந்த கூட்டு போகும்போது எப்படி ஒரு குரு ஒரு மாணவனை எப்படி வழிநடத்தி கூட்டு போவாங்களோ அந்த மாதிரி எனக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கும் போது நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதோட என்ன உரையை முடித்துக் கொள்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீ நரசிம்மா. ஆக்சுவலா ரிவர்ஸ் மாதாஜி தான் என்ன எல்லாம் கோயில் கூட்டிட்டு போனாங்க. நான் அவங்க ஊர் மதுரை. பட் மதுரையில வந்து எனக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. இது எப்பன்னா காலேஜ் டைம்ல வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் மதுரையில வந்து எனக்கு அதனாலதான் நான் மதுரை போகணும். இது வரைக்கும் நான் சொல்லல. மதுரையில வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து காலேஜ் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்தேன், MBA. அப்போ வந்து என் கூட ப்ராஜெக்ட் பண்ண என்னோட ஃபர்ஸ்ட் கண்டாலே பிடிக்காத ஆனா ரொம்ப க்ளோஸா இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு, அவங்க எல்லாம் கூட்டிட்டு போயிருந்தாங்க. ரைட், அவங்களோட போயிட்டு அங்க வந்து தூங்குற டைம் என்னன்னா கரெக்டா தூக்கத்துல வந்து எனக்கு செம்ம டிஃப்ரெண்டா எனக்கு தோணுச்சு. ஒரு ஹார்ஸ்ல வந்து ஒரு பிளாக் ஷர்ட் போட்டு டக்குன்னு யாரோ லேண்ட் ஆன மாதிரி கூப்பிடுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அதனால நான் வந்து உடனே வந்து என் ஃப்ரெண்டு கிட்ட வந்து நடு ராத்திரியில எந்திரிச்சு, நான் யூஸ்வலா எந்திரிக்க மாட்டேன், எந்திரிச்சு யாரோ வந்து கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தாங்கன்னா ஒரு ஹார்ஸ்ல இதுன்னு. அவனா நீ என்ன சினிமா பார்த்த அப்படின்னு. எந்த சினிமாவும் பார்க்கல அப்படின்னு நான் சொன்னேன். அவளுக்கு என்ன செம்ம ஆச்சரியம்னா காலேஜ் டைம்ல வந்து எனக்கு எப்படின்னா பசங்க கிட்ட எல்லாம் ரொம்ப பேசக்கூடாதுன்னு, அதாவது நல்ல புத்தின்னு சொல்ல முடியாது, கெட்ட புத்தி தான். அதாவது அவங்க கிட்ட போய் நம்ம என்ன பேசுறது அப்படின்னு ஒரு திமிரு இருந்துச்சு. திமிருனா அந்த திமிருன்னு கூட சொல்ல முடியாது, நம்ம போய் எப்படி இறங்கி பேசக்கூடாது அப்படின்னு ஒரு பிரின்சிபல் வச்சுக்கோங்க. படிச்சதெல்லாம் கேர்ள்ஸ் ஸ்கூலு, காலேஜும் கேர்ள்ஸ். ஸோ டக்குன்னு MBAல வந்து பயங்கர மிக்ஸ்டு க்ரௌட்னால கடைசியில வந்து அது அப்புறமா ரொம்ப நாள் அப்புறம் அந்த அந்த கனவு வந்து மறுபடியும் நீ தேடினா என்ன, நான் முன்னாடிதான் இருக்கேன் அப்படின்னு, கிருஷ்ணா என் பேரு அப்படின்னு சொன்ன மாதிரி எனக்கு அந்த கனவு. அது அதுக்கப்புறம் நான் மறந்துட்டேன். அதனாலதான் எனக்கு வந்து மதுரை போகணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அது கரெக்டா வந்துச்சு. அது எந்த இடம் எந்த கோயில்ன்றது கூட எனக்கு கரெக்டா பட் எனக்கு அந்த இடம் ஒண்ணு ஞாபகம் இருக்கு. அது வந்து அந்த நம்ம அடுத்த நாள் காலையில போனோமே மாதாஜி, அது என்ன கோயில் காலையில? சேது மாதாஜி, காலையில மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனோம் மாதாஜி. மீனாட்சி அம்மன் கோயில். மீனாட்சி அம்மன் கோயில் தான் அந்த முன்னாடி நாள் போயிருந்தோம். அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த ராத்திரி தான் எனக்கு அந்த கனவே வந்துச்சு. சோ அப்பதான் நான் நினைச்சேன் இந்த மாதிரி ஆஹா அப்படின்னு. சோ அதனாலதான் இந்த தடவை மீனாட்சி அம்மா கோயிலுக்கு போய் ஒரு மினி தேங்க்ஸ் ஆவது சொல்லணும்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா விஐபி மாதிரி நமக்கு கிடைச்சது மாதாஜி. அது நமக்கு ஒரு இதுதான் மாதாஜி. உங்களுடைய யாரோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்க அந்த வரைக்கும் நான் இவ்வளவு நாள் இருந்திருக்கேன். அந்த பக்கத்துல அங்க கருவறை வரைக்கும் நம்ம போனது. பட் நம்ம போனோம், நமக்கு எல்லாமே ஒரு நல்ல அந்த ட்ரிப் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. பிரசன்ன பெருமாள் கோயிலுக்கும் போனோம், ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. நானும் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஏன்னா ஃபுல் மீட்டிங்ல போறச்சே முன்னாடி நாள் பிளான் போட்டது எல்லாமே ரிவர்ஸ். முன்னாடி நாள் பிளான் போட்டு நரசிம்மர் எங்களை கூப்பிட்டுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அன்னைக்கு PM வந்ததுனால நமக்கு கேன்சல் ஆயிடுச்சு மீனாட்சி கோயிலட்டு. பெருமாளை பார்த்துட்டு தான் மீனாட்சி பார்க்க வந்தோம். அடுத்த நாள் தான் வந்தோம். கரெக்ட். ஏன்னா நரசிம்மர் வந்து பாக்குற பிளான் எங்களுக்கு இல்ல. ஆனா நரசிம்மர் கூப்பிட்டு எப்படி வேணா வழிவாருன்றதால அன்னைக்கு வந்து மோடி வராதுன்னு சொல்லிட்டு ரோட் பிளாக் பண்ணிட்டாங்க, மீனாட்சி அம்மா கோயில் போக முடியாதுன்னு. அதனால அந்த காலேஜ் அவங்களே ஆர்கனைஸ் பண்றேன்ற வண்டியும் எங்களுக்கு வேஸ்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் சேது மாதாஜி வந்து சரி இங்க நரசிம்மர் கோயில் போலான்னு சொல்லிட்டு வந்ததுதான் இந்த நரசிம்மர். அதனாலதான் ட்ரெஸ் கூட மாத்த முடியல, அப்படியே இருந்தோம். அண்ட் அது முடிச்சுட்டு அடுத்த நாள் மீனாட்சி அம்மா கோயில் முடியவே முடியாதுன்ட்டாங்க. ஏன்னா நான் 9 மணிக்கு ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா அங்க 3 hour 2 hour கியூ நடக்கும்னு. சரி ஓகேன்னு விடுறச்சே ஒரு பையன் வந்து எனக்கு கூட வேலை செஞ்ச ஒரு பையனுக்கு கீழே வேலை செஞ்ச ஒரு பையனுக்கு கூட வேலை செஞ்ச இன்னொருத்தனோட கசின் வந்து ஏதோ பொலிட்டிக்கல்லி இன்வால்வ் தான். அதனால அவங்க அம்மா வந்து அந்த மீனாட்சி அம்மன் கோயிலோட என்னவா இருந்தாங்கன்னு கூட எனக்கு சரியா தெரியல. அதனால அவர் டைரக்டா வந்து எல்லா மொபைல் எல்லாம் விட்டுட்டு 5:45 கிளம்பி இருக்க முடியுமா? நம்மளுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியா டக்குன்னு கிளம்பி நேரா நானும் சேது மாதாஜியும் அங்க போயிட்டு அங்க உட்கார்ந்து அந்த டைரக்டா எங்களுக்கு வந்து அந்த எக்ஸாக்ட்லி 15 minutes டைரக்டா உள்ள கூட்டிட்டு போய் அந்த சம்பத்துக்குள்ளேயே கூட்டிட்டு போயிட்டாங்க. போயிட்டு நான் எங்களை மெயின் இதுக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வந்தாங்க. சோ அதுவும் முடிச்சுட்டு வந்துட்டோம். சோ அதனால நரசிம்மர் வந்து கோயில் வந்து பிளான் இருந்துச்சு. பட் ஃபர்ஸ்ட் நீ என்னதான் பாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாஸ்டர் பிளான் போட்டு எங்களை இங்க இழுத்துட்டார். அதனால ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் டு சேது மாதாஜி. ஏன்னா எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணது அவங்க. அந்த டார்ச்சர் சுத்திட்டு இருந்தாங்க வெயில்ல என்னோட ட்ரெயினிங் எல்லாம் இறைவனோடது மாதாஜி. எனக்கு ஒரு பெருமை, எங்க குருவை நான் கூட்டு போனேன்னு எனக்கு அந்த ஒரு கர்வ பெருமை இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அடுத்தது யாரு சொல்ல போறீங்க கதை? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் அகோபலம் பத்தி பேசலாம் மாதாஜி. சொல்றேன் நானு. சொல்லுங்க.
நான் அகோபுலம் வந்து ஒன்ஸ் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி விசிட் பண்ணியிருந்தேன் மாதாஜி. 3 நாள் அங்க தங்கி இருந்து எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன். அதுல கொஞ்சம் பாயிண்ட் நான் சொல்றேன், நிறைய இருக்கு பேச வேண்டியது அகோபுலத்தை. நான் வந்து கொஞ்சோண்டு பாயிண்ட் சொல்றேன் மாதாஜி. அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த இது வந்து நான் சொல்றது பக்தி வேதாந்தா டெக்ஸ்ட் பெங்களூர் அதுல எழுதிருக்கிறத நான் சொல்ல போறேன். நான் இப்போ அந்த அக்கார்டிங் டு பிரம்மானந்தா புராணா, அகோபுலியம் இஸ் த பிளேஸ் வேர் தேர் இன்சிடென்ட்ஸ் புக் took place, the place where Prahlada attended his school, the place from where Lord Narasimha appeared from the pillar, and many other places of spiritual significance can be found in Agobulam. அவங்க சொல்றாங்க பிரகலாதர் வந்து இங்க படிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அகோபுலம் இடத்துல வந்து உக்ரஸ்தம்புன்னு ஒரு இடம் இருக்கு மாதாஜி. அந்த உக்ரஸ்தம்புல தான் வந்து இரண்ய கசிப்பு வந்து ரொம்ப ஹைட்ல ஏறணும். அது என்னால ஏற முடியல, நாங்க ட்ரை பண்ணோம், அதுக்கு வந்து டைம் கிடைக்காதனால நாங்களால ஏற முடியல மாதாஜி. அது மேல வந்து பில்குல் ரொம்ப டாப்ல இருக்கு மாதாஜி. அது இப்ப இதுல வந்து 9 நரசிம்மர் வந்து அங்க இருக்காங்க. ஃபர்ஸ்ட் the 9 deities of the Lord Narasimha is Agobulam. ஒன்னு வந்து பார்கவ நரசிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது வந்து the river இருக்கு பக்கத்துலயே இருக்கு. on the banks of holy water pond called பார்கவ குண்டா அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல வந்து பார்கவ நரசிம்மரை வந்து பிளேஸ் பண்ணிருக்காங்க. அப்புறம் நெக்ஸ்ட் டயட்டி வந்து அகோபுலி நரசிம்மா ஆர் உக்ர நரசிம்மா. இது வந்து 2 மவுண்டன்ஸ்க்கு நடுவுல வந்து இருக்கிறது. அது வந்து அந்த இடத்துல வந்து ஆஃப்டர் கில்லிங் ஹிரண்ய கசிபு வந்து இருக்கிறதுனால அப்ப அந்த இடத்துல ஒரு சின்ன குண்டு இருக்கும். அதுல பார்த்தா ரெட் கலர் வாட்டர் தெரியும் உங்களுக்கு, இன்னும் தெரியும் உங்களுக்கு. அந்த வாட்டர் வந்து ரெட் கலராவே இருக்கும் அந்த உக்ர நரசிம்மத்து பக்கத்துல. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து குரோத நரசிம்மா, அப்புறம் வராக நரசிம்மா அப்படின்னு சொல்றோம். அப்படின்னு அதுவும் வந்து அந்த மலைக்கு நடுவில் தான் இருக்கு. கீழே வந்து மலோல நரசிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கீழே அகோபுலம் கீழே வந்து மகோல நரசிம்மா. அது வந்து என்ன சொன்னீங்கன்னா, the place where பிரகலாதா ஸ்கூல் வாஸ் சிச்சுவேட்டட் இஸ் நியர் ஃப்ரம் திஸ் டெம்பிள். அந்த கோயில் பக்கத்துல வந்து பிரகலாதர் வந்து படிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு இதுல எழுதிருக்காங்க மாதாஜி. அப்புறம் அடுத்த வந்து ஜுவாலா நரசிம்மா அப்படின்னு சொல்றாங்க. சாரி, நான் இதுக்கு முன்னாடி நான் தப்பா சொல்லிட்டேன். இது உக்ரஸ்தம்ப பக்கத்துல இருக்கு. அந்த ஸ்மால் வாட்டர் பாண்ட் வந்து இந்த ஜுவாலா நரசிம்மா பக்கத்துல இருக்கு. அதுல இன்னும் இந்த சிவப்பு கலர்ல இன்னும் ரத்தம் அதுல பட்ட மாதிரி இருக்கு அந்த வாட்டர்ல. இன்னும் நீங்க பாக்கலாம், இப்ப கூட நீங்க வந்து பாக்கலாம். அது வந்து எப்பவுமே இந்த ரெட் கலரா தான் இருக்கு மாதாஜி. அப்புறம் அடுத்தது வந்து பவன நரசிம்மா அப்படின்னு சொல்றோம் மாதாஜி. அந்த பவன நரசிம்மா அது போறதுக்கு அப்படியும் போறோம்னு ஆயிடும். ஏன்னா ஜீப்ல தான் போக முடியும், கல்லு முள்ளு நிறைய இருக்கும். அங்க வந்து பில்குல் அந்த இன்டீரியர் பார்ட்ல வந்து இருக்காங்க. அங்க வந்து சில பேர் வந்து இந்த லோக்கல் பீப்புள்ஸ் எல்லாம் வந்து பலியெல்லாம் கொடுக்குறாங்க மாதாஜி. அது வந்து ஒரு பர்டிகுலர் டே இருக்கு அந்த இடத்துல. ஆனா பலி கொடுக்கறது கிடையாது, வேற இடத்துல வச்சு பலி கொடுத்து இருக்காங்க. அப்புறம் அடுத்த டயட்டி வந்து கிரஞ்ச நரசிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்காங்க. அது ஒண்ணு இருக்கு மாதாஜி. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, penance at his shrine to free himself from the curse given by sage Durvasa. அவருக்கோசரம் வந்து உற்பத்தியானது கரஞ்ச நரசிம்மான்னு சொல்றாங்க. அடுத்த நரசிம்மா வந்து யோகநந்தா நரசிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க மாதாஜி. the science of yoga and Prahlada performed the meditation வந்து உருவாகினது வந்து யோகநந்தா நரசிம்மா அப்படின்னு சொல்றாங்க. இந்த கடைசி டயட்டி வந்து சத்துர்வதா நரசிம்மா வேர் 2 கந்தர்வாஸ் sang. ரெண்டு கந்தர்வர் வந்து பாடினார்களாம், நரசிம்மரை பத்தி ஸ்துதி பாடியிருக்காங்க. the glories of the Lord and Lord appeared. அப்போ வந்து appeared ஆயிருக்காங்க. being pleased with the service of the Gandharvas. அந்த கந்தர்வாக்கு ப்ளீஸ் பண்ணிட்டு அங்க வந்து சத்துர்வத நரசிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுல இந்த 9 டிவோட்டிஸ் வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். கம்சகம் ஒரு 2 to 3 days ஆகுது ஆகும் மாதாஜி ஆரம்பிச்சு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச், வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. போறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருக்கும். பட் இப்ப போயிட்டு வந்ததால அப்படியே எனக்கு மெமரியில கொண்டு வந்துட்டாரு. ரொம்ப தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இதுதான் ஸ்மரணம்ன்றது. இப்போ பிரபு சொல்ல எனக்கு அப்படி லிட்டரலி ஒரு ரவுண்ட் வந்து அந்த அகோபிலம் சுத்தினதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. ரைட், எனக்கு கீழெல்லாம் போனது ஞாபகம் வந்து, கீழ் கோவிலுக்கெல்லாம் போனேன். அதான். சோ என்னன்னா ஸ்மரணமோட ஸ்பெஷாலிட்டியும் அதான், நம்மளுக்கு அப்படியே வந்து மெமரியில கொண்டு வராரு அப்படின்னு. நான் மூஞ்சி என்ன மாதாஜி, செங்கல்பட்டு பக்கத்துல ஒரு கோவில் இருக்க தெரியுமா மாதாஜி? அங்க 3 கண்ணு, அந்த கண்ணு நெத்தில ஒரு கண்ணு இருக்கும் மாதாஜி. அந்த பேர் ஞாபகப்படுத்தி பார்க்கலாம், ஞாபகம் வரமாட்டேங்குது. எனக்கு ரெக்கார்ட் ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஏன்னா செங்கல்பட்டு பக்கத்துல தான் இருக்கோம் நாங்க. ஆமா, ஓஹோ, அங்க பக்கத்துல ஒரு கோவில் மாதாஜி. சின்ன மலையில இருக்காரு. அவருக்கு 3 கண்ணு மாதாஜி. அந்த கண்ணை நம்ம யாராவது போய் கேட்டாக்க அந்த கண்ணை திறந்து காமிக்கிறாங்க மாதாஜி.
3 கண்ணு இருக்கு அவருக்கு. அந்த இடம் சிங்கப்பெருமாள் ஞாபகம் கோயிலா வர- மாதாஜி? அது சிங்கப்பெருமாள் கோயில் ஹரே கிருஷ்ண நினைக்கிறேன். மாதாஜி. ஐ ஹாவ் ஒரு செகண்ட் யாராவது ஒருத்தர் பேசுங்க. இருங்க. இப்ப வந்து நம்ம புஷ்ப மாதா சிங்கப்பெருமாள் கோயில் தான் நினைக்கிறேன் மாதாஜி. சின்ன மலை. அதுதான் சொன்னீங்க. அங்க அங்க சென்னையில அவருக்கு இருக்கிறது 3 கண்ணு. அவருக்கு பேர் கூட ஏதோ உண்டு. சட்டன் பேர் வரல, ஞாபகம் வரவே மாட்டேங்குது. நானும் சோலையூர் நரசிம்மன்ன்றது கூட எங்க இருக்கு? அது மலை மாதா, பெரிய மலை அது. இது சின்ன மலை, குட்டி அது மலை. பெருசா போயிருக்கீங்களா சோலையூர் நரசிம்மன்? சோளிங்கர் சோளிங்கர் அரக்கோணம் பக்கத்துல இருக்கு மாதாஜி. அரக்கோணம் நான் பக்கத்துல. போனது இல்ல. எவ்வளவு இது தூரம் பிரபு? செங்கல்பட்டு பக்கத்துல மாதாஜி. மாதாஜி நான் சொல்றேன் மாதாஜி ஒரு இது. நாமக்கல் சொல்லுங்க. பக்கத்துல ஓகே, மாதாஜி ஹரே புஷ்பா மாதாஜி வீடியோ ஆன் பண்ணுங்க. மாதாஜி நாமக்கல் Yes, I பக்கத்துல am ready. மாதாஜி ஹரே மாதாஜி கிருஷ்ணா எங்க இருங்க ஒரு மாதாஜி. செகண்ட். ஜெயந்தி மாதாஜி, பத்மா மாதாஜி முடிச்சிட்டோம், அப்புறம் நீங்க சொல்லுங்க. சோ எல்லாருமே முன்னாடி ஸ்பாட்லைட்ல வரலாம், சரியா? பத்மா மாதாஜி காணுமே. எங்க ஊர்ல ஒரு இன்டீரியலா ஒரு கோயில் இருக்கு மாதாஜி. இதே நரசிம்மர் கோயில் தான். அது வந்து லட்சுமி நரசிம்மர்னு சொல்றாங்க. இப்ப ராஜா எல்லாம் சண்டைக்கு போறதுக்கு முன்னாடி அங்க போய் பர்மிஷன் வாங்கிக்குவாங்களாம் மாதாஜி. நான் இந்த மாதிரி போனேன், நான் ஜெயிப்பேனா தோப்பேனா, எனக்கு வந்து என்னோட வந்திருக்கிற படைகள்லாம் தைரியமா சண்டை போடுவாங்களா அப்படின்னு அவங்க அதுக்கு ஏதோ ஒரு சிம்பிள் வச்சிருப்பாங்களா. இப்ப சாதாரண பொட்டலங்கட்டி ஒண்ணுல குங்குமம், இன்னொன்னுல ஏதாவது ஒண்ணு வச்சு அந்த மாதிரி அப்பவே அந்த ராஜாக்கள் அந்த மாதிரி 2 இது ஏதாவது ஒண்ணு வச்சுக்குவாங்களாம். அங்க யாராவது தேர்ட் பர்சனோ அல்லது ஒரு சின்ன குழந்தையோ யாராவது போனா அவங்கள விட்டு எடுக்க சொல்லுவாங்களாம். அவங்களுக்கு வந்து எதை வந்து சிம்பிளா வச்சிருக்காங்களோ அது கிடைச்சா சண்டைக்கு போவாங்களாம். இல்லைன்னா உடனே அந்த ராஜாட்ட நான் இப்ப வர முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பர்மிஷன், அந்த லட்சுமி நரசிம்மர் வந்து பர்மிஷன் கொடுத்தாதான் ஜெயிப்போங்கிற ஒரு நம்பிக்கையே அவங்களுக்கு வருமா. சின்ன கோயில் மாதாஜி, ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப எந்த இடம் மாதாஜி? அழகு. அந்த கோயில் போறதே கஷ்டம். எந்த இடம்? இந்த சாதாரண பஸ், மினி பஸ் கூட கிடையாது, வண்டியில போலாம். இந்த சாதாரண வீடுகள்லயே ஏதாவது கட்டணும், வீடு கட்டணும் அல்லது கிணறு தோண்டணும் அப்படின்னா அங்க போய் பர்மிஷன் கேட்டுக்கிறாங்க. ஆனா நல்லா இருக்கும். அந்த லட்சுமி இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் தொடையில உட்காந்துருப்பாரு. அவங்க பாக்குறதுக்கு சின்ன குழந்தை மாதிரி ரொம்ப அழகா இருக்கும். கோயில் இடிஞ்ச கோயில் தான், ஆனா நல்ல ரொம்ப ஃபேமஸான கோயில். வெரி நைஸ். நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி சொல்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே மாதாஜி நாமக்கல் ஆஞ்சநேயர் இருக்குதுல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆமா. நாமக்கல் நீங்க நீங்க இது வீடியோ ஆன்ல இல்லையா? தெரியாது மாதாஜி போகுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு ஆப்போசிட்ல மாதாஜி நாமகிரி தாயார் நரசிம்மர் இருப்பாங்க மாதாஜி. அந்த நரசிம்மர் கையில மாதாஜி இன்னுமே வந்து அந்த வதம் பண்ண அந்த ரத்த ரேகை மாத்திரம் இன்னுமே இருக்கும் மாதாஜி. அது வந்து அப்படியே கையில, ஆமாங்க மேடம், கையில வந்து அப்படியே உர போட்டு வச்சிருப்பாங்க மாதாஜி. நம்ம வந்து ரொம்ப பர்டிகுலரா கேட்டோம்னா மாத்திரம் எடுத்து காமிப்பாங்க மாதாஜி. ஏன்னா எங்களுக்கு வந்து குலதெய்வம் மாதாஜி. நாமக்கல் வந்து நரசிம்மர் வந்து எங்களுக்கு குலதெய்வம். அம்மா வீட்டுக்கு தாயாரும் நரசிம்மரும் வந்து பேரே வந்து ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு அம்மா வீட்டுல அதான் வைப்போம் மாதாஜி. பொண்ணுக்கு தாயாரும் நாமகிரி தாயார்னு வைப்போம், பையன் பிறந்தா நரசிம்மர்னு வைப்போம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப சென்னைக்கு பக்கத்துல பரிக்கல்னு ஒரு இடம் மாதாஜி, கேள்விப்பட்டிருக்கீங்களா மாதாஜி? அங்க ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு மாதாஜி. பரிக்கல் நான் விசிட் பண்ணிருக்கேன். நான் பரிக்கல் விசிட் பண்ணிருக்கேன். அங்க வந்து 6 நரசிம்மர் இருக்காங்க பூரா. அங்க திருக்கோவில் இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ண 6 நரசிம்மர் அப்படியே சுத்தி பார்த்துன்னு வரலாம் பூரா. 6 நரசிம்மர்ஸ். நெக்ஸ்ட் வேற யாராவது கதை இருக்கா? யாராவது சொல்றதுக்கு விரும்புறீங்களா? இது நீங்க ஸ்ரவணம், நீங்களும் கிளாஸ் எடுக்கிற மாதிரி. இது நம்ம நரசிம்மரை பத்தி பேசுறது வந்து என்னன்னா, நீங்க கதை சொல்றது எல்லாமே வந்து நீங்க கிளாஸ் எடுக்கிறீங்க, புரியுதுங்களா? தெரிஞ்ச கதையில. சோ ஸ்ரவணம் மத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க. ஏதம் இடங்களை சொல்றோம்ல மாதாஜி, அப்ப போறப்ப நம்ம அந்த இடத்துக்கு போலாம்ல, தெரிஞ்சிட்டோம்னா. அதான் சொல்றேன், தெரிஞ்சுக்கிட்டா அந்த இடத்துக்கும் போலாம். அது இன்னொரு பாயிண்ட். யாயிதம் பரமம் குயம் மத் பக்தே சவி தாசிசி மை ரைட் பக்தா மை என்ன பரம் கிருத்வா ஏ சம்சய. சோ பேசிக்கலி என்ன, அப்படி வந்து இத பத்தி சொன்னான்றது பகவத்கீதா இல்ல, அவரோட க்ளோரி பாஸ்ட் டைம்ஸ் எல்லாமே வந்து அவரு சந்தோஷப்படுவாரு அப்படின்றது. நெக்ஸ்ட் யார் சொல்ல போறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் சொல்றேன், நரசிம்மர் வந்து இருக்கிறது ஆந்திர பிரதேசத்துல தான் நிறைய இருக்காரு.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சிம்மாசனம் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கேயும் ரொம்ப விசேஷமான ஒரு இடம். மேக்சிமம் பிளேசஸ் இன் ஆந்திர பிரதேஷ், இந்த டீப் ஃபாரஸ்ட்ல கூட வந்து நரசிம்மர் இருக்காரு. அந்த மாதிரி நிறைய இருக்கு மாதாஜி. Comparing in India, in Andhra Pradesh, most of the Narasimha's deities are you can see everywhere. எல்லா இடத்துலயும் இருப்பாங்க ஆந்திர பிரதேஷ். மாதாஜி, have you heard about பாகவத மேளா? பாகவத மேளான்னு ஒண்ணு நடக்கும் மாதாஜி. அதுல இந்த நரசிம்மர் அவதாரம் தான் போடுவாங்க. ஈவன் ஒரு சிங்கிள் லேடி, ஒரு சின்ன குழந்தை கூட லேடிஸ் இருக்க மாட்டாங்க, எல்லாம் ஜென்ஸ் தான் போடுவாங்க. நாரதரனுடைய வாயால கேட்ட அவங்க கேட்கறதுல இருந்தே, அவங்க அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கிறத ஊன்னு போட்டு கேட்கறதுல இருந்து எல்லாமே பியூர் தெலுங்குல மாதாஜி. தெலுங்குல தான் பேசுவாங்க, தெலுங்குல தான் இது பண்ணுவாங்க. கடைசியில அந்த நரசிம்மர் வேஷம் போட்டிருக்கிற மயங்கி விழுவாரு பாருங்க மாதாஜி. நம்ம எல்லாம் சரியா இதே ஆயிட்டாரு அப்படின்னு நினைப்போம். அப்படி கட்டையா போயிடுவார் மாதாஜி. விலங்கு மாதிரி காலில கையில எல்லாம் கட்டிருப்பாங்க. விழும்போது பாத்தீங்கன்னா அது பத்தவே பத்தாது, அப்படி இருக்கும். அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆக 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 அந்த செயின் எல்லாம் கொஞ்சம் லூஸ் ஆகும். அப்பதான் சரி பிரக்ஞம் அந்த நினைவோட இருப்ப. பியூர் தெலுங்குல பேசுவாங்க மாதாஜி. அத கடைசியில வந்து அந்த இரண்யகசிபு வந்து கேட்பாரு, நீ அங்க இருக்கியா, இங்க இருக்கியா. அதுக்காகவே ஒரு இது மாதிரி ஒண்ணு கட்டிருப்பாங்க, ஒரு கட்டடம் மாதிரி. அதை நீங்க ஒரு தடவை பாத்தீங்கன்னா, பக்கத்துல எங்க ஊர் பக்கத்துல மெலட்டூர்னு இருக்கு மாதாஜி. அந்த ஊர்ல இந்த பாகவத இன் பியூர் தெலுங்கு, தமிழ் வார்த்தையும் இதுல போடுவாங்க மாதாஜி, ரிலே பண்ணுவாங்க டிவில மாதாஜி. நைட் எல்லாம் ரிலே பண்ணுவாங்க. ஓகே ஓகே. அந்த இது ரொம்ப நல்லா டைரக்டர்ல அந்த தெலுங்கு வசனங்கள்லாம் பாத்தீங்கன்னா, அப்புறம் வருஷம் வரணும், நான் உங்களை அழைச்சிட்டு போகணும்னு நீங்க சொல்லுவீங்க. அப்படி நடக்கும். நாங்க போவோம், ஒரு பெரிய கிரவுண்டுல நடக்கும். அது வீடுகள்லாம் கூட இருக்காது, சும்மா ஆடியன்ஸ் கீழே தான் பாயோ பெட்ஷீட்டோ போட்டுருப்பாங்க, உட்காந்து கேட்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல தான் ஸ்பெஷல், வேற எங்கேயும் கிடையாது. பாகவத மேளா ஏர்லி ஒன்ஸ் நடக்கும். நான் ஒரு உங்களை அழைச்சிட்டு போறேன், நீங்க வாங்க மாட்டாது. ஹரே கிருஷ்ணா. நம்ம எண்ட் பண்ணிக்கலாம். வாஞ்ச கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபியே வச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவே ஸ்ரீலா பிரபுபாத் விஜய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம் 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 விஜய். இது வரைக்கும் யாருமே பேசல. நான் ஏதாவது கதை சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்க ஒண்டி பேசுங்க. ஆல்ரெடி பேசினவங்க நிறைய சொல்லிட்டீங்க. பட் நான் பேசவே இல்லை மாதாஜி. நான் நரசிம்மர் பத்தி பேச போறேன்னு யாராவது இருக்கீங்களா? அன்மியூட் பண்ணலாம். இல்லையா? ஓகே, டாடா பை பை. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இன்னைக்கு நரசிம்மரையே நினைச்சிட்டு மாதாஜி, டோட்டலா ஆந்திர பிரதேசத்துல மட்டும் 32 டெம்பிள் இருக்கு மாதாஜி நரசிம்மருக்கு. 32 டெம்பிள்ஸ் இருக்கு. என்னன்னா பிள்ளையார கும்பிடுறவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா பிரம்மா வந்து சொல்றாரு, பல்லவ வினிதாய கும்பா வந்தே பிரணாம சமேச கணாதி ராஜஹ விக்னாம்பிகது மலமஸ்ய ஜெகத்ரயஸ்ய கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி எத்பாத பல்லவ வினிதாய கும்பா. என்னன்னா என்னோட பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்துவே. என்ன பிரச்சனை? எனக்கு உலகத்துல இருக்கிற மனிதர்களோட பிரச்சனை தீர்த்து வைன்னு சொல்லிட்டு பிள்ளையார் வந்து நரசிம்மர் கிட்ட கூப்பிடுறாராம். ரைட்? யுகங்கள் எத்பாவ பல்லவ யுகாம வினிதாய கும்பா அப்படின்னு அவர் கும்பிட்டு நரசிம்மர் கிட்ட பவர் வாங்கி அவர் டிவோட்டிஸ் காப்பாத்துறாராம். அதனால வந்து அவ்வளவு விக்னாம்பிகத்தும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறதுக்கு நரசிம்மர் தான் ஆல் இன் ஒன் சொல்யூஷன். அது கல்யாண பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஃபேமிலி பிரச்சனையா இருந்தாலும் சரி, ப்ராப்பர்ட்டி பிரச்சனையா இருந்தாலும். சோ கண்டிப்பா நீங்க எல்லாம் வேண்டுவீங்க. என்ன வேண்டுவீங்க? கோலோகத்துக்கு போகணும் தான் நான் வேண்டுவேன். டிவோஷனல் சர்வீஸ்க்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்த்து வை அப்படின்னு வேண்டுவோம். கோலாக்கம் போறதோ வேண்டலாம். சோ பேசிக்கலி அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்கிற பிரச்சனைகள் தீர்த்து வைனாலே எல்லா பிரச்சனையும் தீர்த்துடும். வியாதி இருக்கக்கூடாது, ஃபேமிலி பிரச்சனை இருக்கக்கூடாது, சுத்தி இருக்கிறது ஆதி ஆத்மிக, ஆதி பௌதிக, ஆதி தெய்வீக பிரச்சனை இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஜென்ம மிருத்யு ஜரா வியாதியில ஜென்மம் ஆயிடுச்சு, மிருத்யு இருக்கு. ஆனா ஜரா, ஓல்டேஜ், வியாதி இதெல்லாம் இல்லாம நம்மள கரை சேர்ப்பாரு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சோ இதோட நம்ம முடிச்சுக்கலாம். அண்ட் மீண்டும் நாளைக்கு மீட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி.